guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம செய்ய போற ரெசிபி Szechuan fried rice. ஃபர்ஸ்ட் 4 முட்டையை அடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில 4 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு நம்ம அடிச்சு வச்ச முட்டையை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டை நல்லா பொரியட்டும். முட்டை நல்லா பொரிஞ்சதும் அதிலேயே ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆனியன் சேர்த்துருக்கேன். ஆனியன் நல்லா வதங்கினதும் முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதும் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகமையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் லைட்டாக வேக விடுங்க. அடுத்து காய் நல்லா வேகிறதுக்காண்டி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா காய்களும் ஒரு 90% வேகணும். 90% வெந்ததுக்கப்புறமா ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து ரைஸுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் Szechuan ஃப்ரைட் ரைஸ் சாஸ் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பெப்பர் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா சூடான Szechuan ஃப்ரைட் ரைஸ் ரெடி.